ஒரு டைம் ஹீரோவுடைய சின்ன பையன் ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவன் தொட்டில தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பூனை அவன் கடிக்கிற மாதிரி பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. ஹீரோ வேகமா போய் அதை தடுத்துறான். இதை விட்டா நம்ம குழந்தைங்களுக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டு தாத்தா கிட்ட கேட்கும்போது அவன் தான் இப்போ ஒரு உண்மையை சொல்றான். உங்க வீட்டுல எப்படி அந்த பூனை இருந்துச்சோ அதே மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு நாய் இருந்துச்சு. அதுவும் இதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்ல அது இறந்து போச்சு. அது பெரிய மனசு இல்லாம தான் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறத கேள்விப்பட்டேன். அந்த இடத்துல போய் அந்த டாகை புதைச்சேன். அன்னைக்கு நைட்டே என்கிட்ட திரும்ப வந்துச்சு. ஆனா அது ரொம்ப வியர்டா நடந்துக்குச்சு. எல்லாரையுமே கடிக்க ஆரம்பிச்சுது. அதனால அதை கொன்னுட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு, நீங்க வச்சிருந்த பூனை அவ்வளவு ஆக்ரோஷமா நடந்துக்காது, ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம உங்க பொண்ணுக்கு ரொம்பவும் பிடிச்ச கேட்டு தான் அது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு உறவு கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணேன். ஒரு பேத்தி மாதிரி. உங்க பொண்ணோட சந்தோஷத்துக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்ப ஹீரோ வேற வழி இல்லாம விஷ ஊசி போட்டு கொண்டுலாமா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கான். ஊசி போட்டலாம் ட்ரை பண்ணும்போது அந்த டைம்ல அந்த பூனை கொஞ்சம் கியூட்டாவும் அமைதியாவும் இருந்ததால ஹீரோவுக்கு ஊசி போட்டு கொல்ல மனசு வரல. உடனே அந்த ஃபுல் வீடியோ கமெண்ட்ல பின் பண்ணிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.